அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு கிளாசிக்கான ரிச்சான அவுட்ஃபிட் கலெக்ஷன் இன்றைக்கி பார்க்கலாம். இது வந்து ஒரு லெஹெங்கா கலெக்ஷன். உங்களுக்கு டாப், ஸ்கர்ட் அண்ட் துப்பட்டாவோட வரும். ஸோ ப்ரீமியம் சாட்டின் சில்க் கிளாத்து. உங்களுக்கு லெஹெங்காவுடைய ஃப்ளேர் பார்த்திங்கன்னா 7 மீட்டர்ஸ் இருக்கும். ஸோ ரொம்ப கிராண்டாகவும் வியர் பண்ண கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஸோ இன்னர் லைனிங்கும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டாப்பில் பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ எதுவுமே ஸ்டோன் ஒர்க் கிடையாது, எல்லாமே எம்ப்ராய்டரி ஒரிஜினல் ஹேண்ட் ஒர்க் பண்ண பீட்ஸ் ஒர்க் எல்லாமே. அண்ட் துப்பட்டாவுடைய 4 சைட் பார்டர்ஸ்லேயுமே அதே எம்ப்ராய்டரி பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ துப்பட்டா வந்து நெட்டில் இருக்கும். இதில் வந்து SML XL வரையுமே சைஸஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ 1730 ஃப்ரீ ஷிப்பிங். அதாவது உங்களுக்கு 36 சைஸ்லேருந்து 42 சைஸ் இருக்கவங்க வியர் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இந்த கலெக்ஷன் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ட்ரெண்டிங் கலெக்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பயோவில் வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்கு சீக்கிரம் உடனடியாக வேணும்னா வாட்ஸ்அப் குரூப் ஜாயின் பண்ணிக்கோங்க.